And we have and the pudding. Aduna. Pudding. பாருங்க அத மஞ்சள் பூசி சீனி இந்த பொரி ஆட் பண்ணத டேஸ்ட் நல்லா வருது. மூணு மேடம் பொரி போட்டுங்க எல்லாமே. நீங்க எப்படி ஒண்ணா சொல்லுங்க. எனக்கு இந்த பீட்ரூட் கேரட் ரொம்ப சூப்பரா இருக்கு. அப்புறம் இந்த கேபேஜ் அதுவும் நல்லா இருக்கு. புட்டிங் ரொம்ப நல்லா இருக்கு. காலிஃப்ளவர் எல்லாம் நல்லா இருக்கு. முள்ளங்கி தெரியல, இன்னும் ப்ராப்ளம். முள்ளங்கி நான் சாப்பிட்டேன், ரொம்ப நல்லா இருக்கு. முள்ளங்கி வந்து அதை கரெக்டாக செய்யணும், செஞ்சீங்கன்னா ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நல்லா இருக்கு. நான் இப்போ என்ன நினச்சிருக்கேன், நம்ம அதெல்லாம் மிக்ஸ் பண்ணணும். இதோ எல்லாம் மிக்ஸ் பண்ணி சொல்லட்டும். Good nature, alkaline food. Good nature, alkaline food. Healthy food. Stay healthy. Stay joyful.